கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலவெளியிலே நாம் ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். முதலாவதாக வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா என்று சொல்லக்கூடிய ஒரு பழைய பாடலை நம்ம எல்லாம் சேர்ந்து உற்சாகமாக கலந்துட்டி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்த வாரம் எல்லாம் செய்த நன்மைகள் நினைத்து நன்றியோடு கூட நாம் ஆண்டவர் நன்றி செலுத்தி இந்த பாடலை நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி ஒன்று செய்து நாம் பாடுவோம். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்க செய்தீர். எல்லா நன்றியோடு பாடுவோமா? ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்க செய்தீர். என்னை மறுபடி பிறக்க செய்தீர். என்னை மறுபடி பிறக்க செய்தீர். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோ, ஒப்புரவாக்கப்பட்டோ. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோ, ஒப்புரவாக்கப்பட்டோ. ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோ. ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோ. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். ஐயா பிரகாசம் அடைகின்றோம். ஐயா பிரகாசம் அடைகின்றோம். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. அற்புதமே, அதிசயமே, ஆலோசனை கர்த்தரே. ஐயா ஆலோசனை கர்த்தரே. ஐயா ஆலோசனை கர்த்தரே. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்,
சொல்லுவோம் அல்லேலூயா. நம்ம இன்னொரு பாடலை கூட நம்ம சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை நம்ம மேம்படுத்துவோம். புது கிருபைகள் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய கிருபைகளை தந்து நம்மை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். அவருடைய அன்பை நினைத்தவர்களாய் நன்றியோடு கூட இந்த பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை நம்ம மேம்படுத்துவோம். தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என்னை நடத்தினீ, நீதியின் பாதையில் நடத்தினீ, காரியம் வாய்க்க செய்தி என்னை கண்மணி போல் காத்திட்டீ. என் காரியம் வாய்க்க செய்தி என்னை கண்மணி போல் கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாது கரம் நீட்டி தாங்கினி, என் பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினி, பாரம் எல்லாம் நீக்கினி என்னை பாடி மகிழ செய்தி. என் பாரம் எல்லாம் நீக்கினி என்னை பாடி மகிழ செய்தி. உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே.
யாக்கோபே நீ வேறொன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மை இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்றார் போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட இதை ஒரு பாடலாக பாடாமல் ஒரு விசுவாச அறிக்கையாக நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்னை வேறொன்று செய்வார், ஹல்லேலூயா, என்னை பூத்து குலுங்க செய்வார், என்னை காய்த்து கனி தரும்படியாக செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட நம்ம எல்லாரும் உற்சாகமாய் கலட்டி பாடி ஆண்டவர் நாமத்தை பயன்படுத்துவோம். யாக்கோபே நீ வேறொன்று வா, யாக்கோபே நீ வேறொன்று வா, பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய். பாடுவோமா? பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரம்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரம்பிடுவாய். யாக்கோபே நீ வேறொன்று வா. பகலும் காத்துக்கொள்வே, எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன். யாக்கோபே நீ வேறொன்று வா, யாக்கோபே நீ வேறொன்று வாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய். நம்பிக்கையோடு சொல்லுமா? பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரம்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரம்பிடுவாய். என் மகனே நீ வேறொன்று வா, என் மகளே நீ வேறொன்று வா, அருமையான மகள் அல்லவோ, பிரியமான பிள்ளை அல்லவோ, உன்னை நான் என்றும் நினைக்கின்றேன், உனக்காக என் இதயம் ஏங்குகின்றது என்று, உனக்காக என் இதயம். யாக்கோபே நீ வேறொன்று வா, யாக்கோபே நீ வேறொன்று வா, பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேறொன்று வாய், என் மகளே நீ வேறொன்று வாய். முகங்களை முறித்து விட்டேன், கட்டுகளை அறுத்து விட்டேன். விசுவாசத்தோடு சொல்லுமா? இனிமேல் நீ அடிமையாவதில்லை, எனக்கே ஊழியம் செய்திடுவாய், எனக்கே ஊழியம் செய்திடுவாய். என் மகனே நீ வேறொன்று வாய், என் மகளே நீ
வேரூன்றுவாய் யாக்கோபே, நீ வேரூன்றுவாய். புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவே, உன்னை புதிய கூர்மையான மலைகளை விரித்து நொறுக்கிடுவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய், குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். யாக்கோபே நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய். பூத்து குலுக்கிடுவாய், காய்த்து கனி தருவாய். இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய், என் மகனே நீ வேரூன்றுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நிச்சயமாக கர்த்தர் நம்மை வேரூன்ற செய்வார். ஹல்லேலூயா. பூத்து குலுங்க செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு என்று ஒரு கனி தருகின்ற வாழ்க்கையை கர்த்தர் வாழ செய்வார். ஹல்லேலூயா. தொடர்ந்து இன்னொரு பாடலை நம்ம சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துவோம். உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு, உம்மை தவிர இந்த உலகத்தில் வேறு விருப்பம் என்ன என்று சொல்லி இந்த அருமையான காலவெல்ல என்னுடைய இன்பத்திலும் என்னுடைய துன்பத்திலும் நீர்தான் ஆண்டவரே, நீரே என்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரம் என்று சொல்லி இந்த பாடலை கருத்து உணர்ந்தவர்களாய் நம்ம சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துவோம். எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, இயேசையா அல்லேலூயா.
அல்லேலூயா. கடைசியாக ஒரு பாடலை பாடி நாம் கடந்து செல்வோம். சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உமை அன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உமை போல வேறு யாரும் இல்லை என்று சொல்லி நம்ம எல்லாரும் உற்சாகமாய் காணல டீம் இந்த காலை வேளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்க எல்லா வாக்குத்தத்தங்களையும் எல்லா விதமான தீர்க்க தரிசனங்களையும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இந்த பாடலை எல்லாம் உற்சாகமாய் கலந்தறி பாடி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துவோம். சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்லை, எனவே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே எங்கள் ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. அல்லேலூயா. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீ காற்று காப்பாற்றுவே கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கையோடு பாடுவோமா? என்னை கைவிட மாட்டேன் என்று நான் மறந்திடும் அறிகுறி தோன்றும் முன்னே வாய்க்காலை வருபவரே, நான் மறந்திடும் அறிகுறி தோன்றும் முன்னே வாய்க்காலை வருபவரே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. அல்லேலூயா. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டேன் என்று எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்று இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே எங்கள் ஆராதனை எங்கள் ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. அல்லேலூயா. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் ஆமென் ஆமென். உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. பூர்வத்தில் அடைப்பட்டதை நீர் எனக்காக தீரத்து வைத்தீர். எல்லாரும் விசுவாசத்தோடு சொல்லுமா? பூரத்தில் அடைப்பட்டதை
துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உங்களுக்கு யாரும் இல்லை. முடிந்தது துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்லை. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆமே நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்லை. ஆமே நீ சொல்லி எனவே ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. எங்கள் ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. எங்கள் ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமென். நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்களை எழுதி நிற்கலாம். கர்த்தரை ஆராதிக்கும்படியாக இந்த அருமையான காலைவேளை நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்களை எழுதி நின்று கர்த்தரை நம்ம ஆராதிக்க போகிறோம். தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட். உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி ராஜா. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி சங்கீதக்காரர் சொன்னது போல இந்த அருமையான காலைவேளையில கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய கிருபை கொடுத்து நம்மை ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம திரும்பி பார்க்கும்போது நான் நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன், இங்க இருக்கிற எல்லாரும் சொல்ல முடியும், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்திருக்கிறார். எத்தனையோ முறை நான் வழி விலகி போனாலும் கர்த்தர் தம்முடைய அன்பினாலே தம்முடைய கிருபையினாலே என்னை தேடி வந்து நான் எந்த இடத்துல விழுந்து போனேனோ, எந்த இடத்துல நான் வழுவி போனேனோ அதே இடத்துல என்னுடைய கரங்களை பிடித்து தூக்கி சிறியவனை குப்பையிலிருந்து எடுத்து எளியவனை உயர்த்துகிற தேவன் என்னை இந்த காலவேளை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி நிச்சயமா இந்த காலவேளை நம்மால சொல்ல முடியும். ஹல்லேலூயா. அவர் நல்லவர். தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தீமையினால் ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல. ஒருவேளை இந்த காலவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் விரும்பாத காரியங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ரோமர் 8:28 நாம் வாசிக்கிறது போல அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுகிற தேவன் இந்த காலவேளையுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே நீ நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவீர் ஆண்டவரே. நீ ஏனென்று சொன்னால் நீ நல்லவர். நீ நல்லவராக இருக்கிறபடினாலே என்னுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவேன், அதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல உள்ளத்தின் ஆழ்ந்திருந்து எல்லார் கண்களை மூடி பயபக்தியோடு கூட அந்த பரிசுத்தமுள்ள தேவனை நம்ம 2 கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, நீருடைய வாழ்க்கையில் நன்மை செய்கிற தேவனப்பா, நீருடைய வாழ்க்கையில் நல்லவரான தேவனப்பா. ஹல்லேலூயா. இந்த காலவேளை நீ நல்லவர் என்பதை என்னுடைய வாயில் தந்து அறிக்கை செய்து உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. நீ நல்லவராகவே இதுவரைக்கும் இருந்தீங்க, இனிமேலும் நீ நல்லவராகவே இருப்பீரப்பா. ஹல்லேலூயா. உம்மை போல எங்களை நேசிக்க இந்த உலகத்தில் யாரும் இல்லைப்பா. உம்மை போல எங்களை அரவணைக்க, உம்மை போல எங்கள் மீது அன்பு காட்ட, கரிசனையாக இருக்க இந்த உலகத்தில் வேறு ஒருவரும் இல்லையாப்பா. இந்த காலவெல்ல நாங்கள் எல்லாருமே ஆராதிக்கிறோம் என்று சொல்லி எல்லாம் நல்ல வலது எல்லாம் 2 கரத்தை வாழ்த்தினராக உயர்த்தி ஹல்லேலூயா ஒரு ஜெபமாக ஒரு நன்றியாக இந்த பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். ஆண்டவரே, உம்மை போல இந்த உலகத்தில் யாரும் இல்லை, எனக்கு நன்மை செய்கிறதுக்கு உம்மை போல வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. இந்த காலவேளை உண்மையே நான் நம்புகிறேன், மனிதர்களை நம்பவில்லை, பணத்தை நம்பவில்லை, சூழ்நிலையை நம்பவில்லை ஆண்டவரே. உண்மையே நம்பி இந்த காலவேளை உம்முடைய ஆலயத்தை வந்து உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள். ஹல்லேலூயா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவே என் தேவா. உம்மை போல யாருண்டு,
சத்தம் உயர்த்தும். நன்மை செய்ய நீருண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை தான் எந்தன் வாழ்வில் ஆதாரமாய் நினைத்து உள்ளே. நீரில்லா எந்தன் வாழ்வு வீணாய் தானே போகுதையா. நீரில்லா எந்தன் வாழ்வு ஆதாரமாய் நினைத்து உள்ளே. நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய் தானே போகுமையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். கலங்கி நின்ற என்னை கண்டு கண்ணீரை துடைத்தவரே. காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. கலங்கி நின்ற என்னை கண்டு காலமெல்லாம் கண்மணி போல கரம் பிடித்து காத்தவரே. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். மரணத்தின் பாதைகளில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. மரணத்தின் பாதைகளில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகீம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். உம்மை போல யாருண்டு, நன்மை செய்யுண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீ உண்டு, உம்மை தானே நம்புவேன் என் தேவா. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, மரணத்தின் பாதையில மனத்தளர்ந்து நின்ற என்னை நீர் மறுவாழ்வு கொடுத்து இந்த காலவெல்ல உமை துதிக்கும் புது பாடல்களை நாவில வைத்தபடினால உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா. Thank you,
ஹோலி ஸ்பிரிட். உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலவெளியிலே மீண்டும் ஒரு விசை நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாக, அவருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிற இந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரே ஒரு ஜெப குறிப்புக்காக நம்ம எல்லாரும் இப்போ இணைந்து ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது போல் நம்முடைய பக்கத்து நாடான ஸ்ரீலங்கா தேசத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. குறிப்பாக நேற்று தினத்தில் நம்ம மத்தியில் இருந்ததான சகோதரர் நிஷோ, அவர் இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், அங்கே நிலைமை எப்படி இருக்குது, என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அவர் அனுப்பியிருந்தார். அங்கே எந்த ஆயில் இல்லையா, கேஸ் இல்லையா, மற்ற சாப்பிட்றதுக்கே மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கலவரம் ஆகினால விலைவாசி வந்து ரொம்ப உயர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆகினால மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து இந்த மற்றவங்கள்ட்ட வந்து திருடி எப்படியாச்சும் என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கட்டத்துக்கு மக்கள் போயிருக்கிறாங்க. அதனால நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவில் அங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஹல்லேலூயா. அங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், குழந்தைங்கள்லாம் வைத்திருக்கிறவங்க அன்றாட தேவை இல்லை சந்திக்கப்படலாம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுடைய நிலைமையெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். ஆகினால அந்த மக்களுக்காக நம்ம இப்போது ஜெபிக்க போகிறோம். ஆகினால நீங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய கரங்களை பிடித்து பாரத்தோடு நம்ம இந்த இடத்துல ஜெபிக்கிற ஜெபம் அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமென். அப்போ இந்த காலவேளை அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணும்படியாக, அந்த இடத்துல இருக்கிற எல்லா கலவரங்களையும் கர்த்தர் மாற்றி ஒரு சமாதானமான நிலைமையை கர்த்தர் அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கும்படியாக, நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்களில் உங்களுடைய வலது கரத்தை பக்கத்தில் இருக்கிறவங்களை பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய வலது கரத்தை பிடித்து கொள்ளுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவே, கால வேலைக்காக மக்கள் நன்றி செலுத்துவோம். இந்த கால வேலை கதை எங்களுடைய பக்கத்து நாடான ஸ்ரீலங்கா தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற எல்லா கலவரங்களையும் எல்லா வன்முறைகளையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா அசாதாரணமான சூழ்நிலைகளையும் நீர் இப்பொழுதே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக ஜனங்களை கலவரத்துக்கு தூண்டுகிற எல்லா சத்ருவின் கிரியைகளும் நசரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அதம் பண்ணி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதானத்தின் தேவன் அந்த இடத்துல ஒரு சமாதானமான நிலைமை கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கே ஆளுகை செய்கிற ஒவ்வொரு தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மக்கள் விரும்புகிற கர்த்தாவே ஆட்சி அந்த தேசத்தில் வர அனுக்கிரகம் பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மீண்டும் அந்த தேசம் பழைய நிலைமைக்கு திரும்ப கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறோப்பா. குறிப்பாக உண்மை அறிந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் அந்த இடத்துல இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொரு நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோப்பா. கத்தா உண்ண உணவு இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் கத்தா போராடி கொண்டிருக்கிற இந்த வேலையில் நீரே ஒவ்வொரு பிள்ளைகளோட தேவைகளை சந்தித்து ஒவ்வொருவருக்கும் கத்தா நல்ல உணவையும் கத்தாவே நல்ல உறைவிடத்தை நீர் கொடுத்து அவளை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கதா நீர் கத்தாவே எங்களுக்கு தேவன் ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர். இந்த ஆபத்தான சூழ்நிலை நீரே அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருந்து எல்லா விதத்திலும் போதுமானவராக இருந்து அந்த தேசத்தில் எல்லா காரியங்களும் கத்தாவே சீரான நிலைமைக்கு திரும்ப கத்தரை அனுக்கிரகம் பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அற்புதங்களை செய்கிற தேவன், இந்த காலவேளை உம்முடைய வார்த்தையினால் அந்த தேசத்தை கத்தாவே நீர் குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா அசாதாரணமான காரியங்களை நீங்கட்டும் ஆண்டவரே. உங்களுடைய நாம அந்த இடத்துல மையப்படட்ட ஆண்டவரே. கதா ஒவ்வொருடைய மன விருப்பங்கள் வாஞ்சங்களை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. எந்த ஒரு உயிர் சேதமும் அங்கே ஏற்படாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய சித்தம் அந்த தேசத்தில் நிறைவேறட்ட ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லாரும் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். பிரைஸ் தி லார்ட். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலைவேளையிலே நமக்கு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக நம்ம மத்தியில் வந்திருக்குதான அருமையான பிரதர் சதீஷ்குமார் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். அவர்கள் இது முடிச்சுட்டு போரூர் சர்ச்சுக்கும் போகணும். அதனால அவருக்கு இந்த நேரத்தை கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக கொடுக்க விரும்புகிறேன். மீதியான வேளையில் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படும்படியாக நம்ம ஜெபத்தோடு காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் வந்திருக்க நம்ம அனைவரோடும் தம்முடைய வார்த்தை கொண்டு இடைப்படுவார். ஹல்லேலூயா. நம்ம ஆகிய நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி ஐயா அவர்களை நம்ம வரவேற்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைய நாளில் தேவன் இங்கே அழைத்து வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். அது மட்டுமல்ல, உங்கள் சபை போதகருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் நிச்சயமாக நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். பெருகவே பெருக பண்ணுவார்.
எல்லா பிரச்சனையில இருந்தும் நாங்கள் வந்து ஆண்டவரே என்னன்ட்டு இருதயத்தில் யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்போ ஐயா கரெக்டாக அதே வார்த்தை, தமிழ் அன்பு கூறுகிற எல்லாம் என்னாகும், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதே தவிர தீமைக்கு ஏதுவாய் அல்ல. தமிழ் அன்பு கூறுகிறவர்களை அவர் காப்பாற்றி துன்மார்கர் யாவரையும் அழிப்பார். ஒரு வரி பாடி என்னுடைய வார்த்தை உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். வல்லவரே மகிமையாய் அதிசயம் செய்தீர். உயர்த்தி மகிழ்கிறோம், ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உயர்த்தி மகிழ்கிறோம், ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் நான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் நான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
கொடுக்கும் மரம் நானே, நாள்தோறும் புது கனி கொடுப்பேன். கொடுக்கும் மரம் நானே, நாள்தோறும் புது கனி கொடுப்பேன். இலைகள் உதிர்வதில்லை, கனிகள் கெடுவதில்லை. இலைகள் உதிர்வதில்லை, கனிகள் கெடுவதில்லை. விருந்தும் மருந்தும் நானே, இந்த சபைக்கு விருந்தும் மருந்தும் நானே. எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. ஆனந்த தைலம் மாடி புலம்பலுக்கு எதிரானேன். ஆனந்த தைலம் நானே, புலம்பலுக்கு எதிரானேன். துதியுடை போற்றிடுவேன், சாம்பல் நீக்கிடுவேன். துதியுடை போற்றிடுவேன், சாம்பல் நீக்கிடுவேன். அலங்காரமாக்கிடுவேன், சபையை அலங்காரமாக்கிடுவேன். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். Oh hallelujah, hallelujah, oh hallelujah, hallelujah. Dinka dira mari dala raba, rinda ri shanda lanka diri mari dala ranka diri mari dala raba, rindi ri shanki dila ranka di handi lanka di handi rama rinda lan shanda lanka diri mari dala raba, rida ri handi lanka di shanda laga diri mari dala raba, rida rinka diri handi lanka dira mari dala raba, rida ri shanda laga dira mara bara. சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய், சகலத்தையும் நன்மையாய் முடிய செய்வேன். இரட்டத்தினான நன்மை வரும், இன்றே வரும். ஓ சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம். ஓ ஹalleluya. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். மாகாவை வதைத்ததும் வல்லு சர்பத்தை விதித்ததும் நீர்தான் அல்லவோ. ஓ பூர்வ நாட்களில் எழும்புவதை போல எழும்பு. உன் முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் உன் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். ஓ ஹalleluya. வயிற்று பகுதியில் கிரியை செய்து கொண்டிருக்கிற அந்தகார எதிர்வல்லமைகள், சரீரத்தை வேதனைப்படுத்துகிற, தேவனோடு இணைய விடாமல் தடை செய்கிற, ஜெபிக்க விடாமல் தடை செய்கிற, போராடுகிற பயத்தின் ஆவி, திகிலின் ஆவி, அசுத்த வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஓ துஷ்டனின் தண்டாயுதத்திற்கு கர்த்தர் உன்னை விலக்கி காப்பார். ஓ எரிகிற அக்கினி சுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுதலை ஆக்குவார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து யூதாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் எல்லா இடங்களிலும் நீங்கள் அவருக்கு சாட்சியாயிருப்பீர்கள். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அது உன்மேல் புரளுவதில்லை. அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். உன் நீதியின் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைந்து போவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களை நான் உனக்கு தருவேன். நான் உனக்கு அதை சொன்னேன், அதை திட்டம் பண்ணி செய்து முடிப்பேன். புதிய காரியத்தை செய்வேன், அது இன்றே உனக்கு தோன்றும். நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திரவில் ஆறுகளை உண்டு பண்ணுகிற தெய்வம். ஒரு வழி அடையும் போது இன்னொரு வழியை கர்த்தர் திறப்பார். ஒரு வழி அடையும் போது இன்னொரு வழியை கர்த்தர் திறப்பார். கடந்ததை நினைத்து கலங்காதே. கடந்ததை நினைத்து கலங்காதே. நடந்ததை மறந்து விடு. ஹalleluya. தீகா தீரமாரி தாலரப ரிதா ரிதா ரிகா தீரமாரி தாலரப ரபரிந்தர ஷதலக தீரமாரி தரபரபரபர. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். ஹalleluya. தீங்கி தீரா மாரி தால ரப ரிந்த ரி ஷந்த லக தீரா மாரி தார பாரி தால கதீரா மரத ரபரபர. தாவீது அந்த தண்டை நான் பின்தொடர வேண்டுமா, அதை நான் பிடிப்பேனா என்று கேட்டபொழுது கர்த்தர், நீ அதை தொடர்ந்து போ, அதை பின்தொடர், அதை நீ பிடித்துக் கொள்வாய் என்று கர்த்தர் சொன்னார். இன்றைக்கு நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் நம்மளால முடியுமோ முடியாதோ நம்பி வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் செய்ய உங்களுக்கு பலனை கொடுப்பார். அதை எல்லாவற்றையும் கர்த்தர் செய்ய பலனை கொடுப்பார். என்னால இனிமே நவுத்தவே முடியாது, இதுதான் என்னுடைய லாஸ்ட் சிச்சுவேஷன், இதுக்கு மேல எங்களால ஒரு காரியம் நடத்த முடியாதுன்னு சொல்லி அமர்ந்திருக்கிற உங்களிடத்தில் கர்த்தர் பேசுகிறார். நீ அதை பின்தொடர்ந்து போ, அதை பிடித்துக் கொள்வாய். நீ சகலத்தையும் இரட்டத்தினாய் திருப்பிக் கொள்வாய். நீ சகலத்தையும் இரட்டத்தினாய் திருப்பிக் கொள்வாய். எதையெல்லாம் இழந்தியோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டத்தினாய் உனக்கு கொடுப்பார். தேவரீர் எழுந்தருளி சியோனுக்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்துவிட்டது. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவர் கிருபை, அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டு விலகாது இருக்கும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நான் ஒரே ஒரு கேரண்டி உங்களுக்கு தர முடியும், லாஸ்ட் ஸ்டேஜில் தான் வருவார். நடுமத்தியில் இப்படிலாம் இல்லை. சாத்ராக் மேஷாக் நெருப்பில் போட்டாங்க. நெருப்பில் போட்ட பிறகு தான் வந்தாரே தவிர போடுறதுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணல. உங்கள் விசுவாசம் புடமிடப்படும். உங்கள் விசுவாசம் புடமிடப்படும். அந்த சூழ்நிலையில் நீங்கள் கர்த்தருக்காக வைராகியமாக நீங்கள் நின்று பாருங்க. அவர் நெருப்புல போட்டாலும் தூக்குவார், குழியில் விழுந்தாலும் தூக்குவார். எந்த சூழ்நிலையில் உங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரோ, நான் சொல்கிறேன், மனிதனால் இது கூடாதவைகள் தான், ஆனால் தெய்வத்தால் எல்லாம் கூடும். இது மனிதனால் கூடாது, கர்த்தரால் எல்லாம் கூடும். சகலத்தையும் கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போறாரு? ஏன்னு கேட்டால் உங்கள் தலை மேலே ஒரு அனாயிண்டிங்கு எப்பயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாதுகாத்து கொள்றீங்க. பரிசுத்த ஆவி மிகவும் முக்கியம். இன்றைக்கு இவ்வளோ நேரம் ஆராதனையில் தேவன் நல்லா மகிமைப்பட்டார். அவ்வளோ அருமையாக பாடுறார் உங்கள் பாஸ்டர். ரேராக தான் பார்க்க முடியும். ரேராக எங்கன்னா ஒரு சில இடங்களில் தான் பார்க்க முடியும். அநேக இடங்கள் போகிறேன், ஆனால் எல்லா இடங்கள்லையும் அப்படி என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் ஏன்னு கேட்டால் உங்கள் தலை மேலே அந்த அனாயிண்டிங் இறங்கணும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்த அந்த ஆவி உங்களிடத்தில் இருந்தால் சாவுக்கேதுவான எல்லாவற்றையும் உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை உங்கள் சரீரத்தில் இருக்கும். அப்போ தேவனோடு கூட இசைந்திருக்கிற ஒரு மனுஷன், பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு ஆண்டவரோடு கூட உறவாடுகிற ஒரு மனுஷனை கர்த்தர் நேசிக்கிறார் பாருங்க. ஆண்டவரோடு கூட உறவாடி அபிஷேகத்தில் 24 மணி நேரம் ஆண்டவரோடு கூட போகும் வழியெல்லாம் நடக்கும்போது, உட்காரும்போது, தூங்கும்போது. நான் இன்னைக்கு சொல்கிறேன், வாலிப பிள்ளைகள், நான் என்னுடைய சாட்சியை சொல்லி வசனங்களை சொல்கிறேன். வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
எண்ணி முடியாத அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்வார். நான்லாம் ஒரு கேர் ஆஃப் பிளாட் பண்ண ஒரு குடியாரன். 10 வருஷம் முன்னாடி எனக்கு லைஃபே இல்லை. இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனிக்கு ஓனராக இருக்கிறேன்னா ஒன்று தான், என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து. நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஏன் என்னால் பெருசாக காமிச்சிக்க முடியல? நம்ம ரொம்ப பெருசாக உலகத்துக்கு காமிச்சோன்னா நம்மளை கர்த்தர் ரொம்ப சிறுசாக மாற்றிடுவார். நம்ம ரொம்ப சிறுசாக இருந்தோம், பார்க்குறவங்களாம் ஐயோ இவன் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துக்கலாமே. அப்படி இருந்தீங்கன்னா கர்த்தருக்கு பெஸ்ட்டான ஒரு பாத்திரமாக நம்மளால் என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். நான் இன்றைக்கு சொல்லுவேன், எப்பயும் சொல்லுவேன், நீங்கள் நம்புறது கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்களை அழைச்சிருக்கிறாருன்னா ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு அனாயின் பண்ணியிருக்கிறாருன்னா ஒரு நோக்கம் இருக்கும். தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணும்போது எல்லாராலையும் தாவீது புறக்கணிக்கப்படுகிறார். சவுலை தள்ளி தாவீதை அபிஷேகம் பண்ணுறாரு. அந்த இடத்துல அதுக்கப்புறம் எடுத்த உடனே தாவீது ஆடு மாடு மந்தைகளோடு பெரியாள் ஆயிட்டாரா? இல்லை. தாவீது நாளுக்கு நாள் வர வர விருத்தி அடைந்தான். நம்ம நினைக்கிறது என்ன தெரியுங்களா? இப்பயே நடக்கணும், இன்னைக்கே நடக்கணும், ஸ்பாட்டில் நடக்கணும். இங்கே வந்திருக்கிற பெரியவங்களை கேட்டால் தான் தெரியும், பல வருஷமாக என்ன பண்ணுவாங்க, காத்துனுப்பாங்க. வசனம் எப்படியா சொல்லுகிறது? ஆகோபு தீர்க்க தரிசன புத்தகத்தில் குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது இனி தாமதிப்பதில்லை அப்படின்னு சொல்றார். அப்போ குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் தான் விளங்கும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலும் அதனுடைய முடிவு நலமாக இருக்கும். அப்போ எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு துவக்கம் ஒரு முடிவு இருக்குது. நல்லா யோசிச்சிங்க. இந்த சர்ச்சை நீங்கள் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு உள்ளே வந்து உட்காரும் போது நல்லா, இப்போ நான் திடீர்னு என்ட்ரு ஆகும்போது பார்க்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து உட்காரலாம். அட்லீஸ்ட் கம்ஃபர்ட்டு, ஒரு கம்ஃபர்ட் இருக்குது. ஒரு ஏசிலாம் போட்டு ஜம்முன்னு வந்து உட்காரு. ஒன்றும் நேர்த்தியாக பாஸ்ட்டு செஞ்ச பிறகு நீங்கள் எல்லாம் கம்ஃபர்ட்டாக உட்கார்ந்து இருக்கிறீங்க. கட்டுறதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு உட்கார்ந்தீங்கன்னா இது எப்படி இருக்கும்? தேவன் உங்களுக்காக ஒரு ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பார். நீங்கள் அவசரப்பட்டு ஒரு வீட்டை உங்களுக்கு கட்டுறாருன்னு வச்சிங்களேன், அவர் ஒரு அவசரப்பட்டு நீங்கள் ஆவேசப்பட்டு கிடுகிடுன்னு ஓடி போய் ஆண்டவரே எனக்கு இது கொடுங்க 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 கொடுங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணிங்கன்னா அப்படியே கையில் வந்து விழுந்தா ஒரு கட்டாத வீடு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் காத்துன்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர பரப்பார்கள். அதனால தான் சொல்றது, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் அது விளங்கும், தாமதித்தாலும் அதற்கு காத்திருங்கள். அவசரப்படவே கூடாது. அவசரப்பட்டீங்கன்னா ஒரு காரியத்தை உங்களால் விளங்கி கொள்ளவே முடியாது. இன்னைக்கு பாருங்க, நான் ஆரம்பத்தில் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு உள்ள வரும்போது இவ்வளோ பிரச்சனைகள்லாம் நான் தாண்டி வரணும்னு தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ள நான் வந்திருக்கவே. ஆரம்பத்தில் இயேசுக்குள்ளே வரும்போது இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இவ்வளோ சோதனை இருக்கும், இவ்வளோ பிரச்சனை இருக்கும், இவ்வளோ கண்ணீர் இருக்கும், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், பெரிய பெரிய ப்ராப்ளம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்க மாட்டேன், வந்திருக்க மாட்டேன். ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் சொல்லவே மாட்டார். யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்தார். தரிசனம் வந்த பிறகு தான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. தரிசனத்தை கொடுத்தார், கூப்பிட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லார் கையிலையும் சொல்லிட்டாரு. சூரியன் சந்திரன்லாம் அவருக்கு வணங்குற மாதிரி, கதிர்கள்லாம் அவருக்கு வணங்குற மாதிரி, அவர் சகோதரர்லாம் அவர்கிட்ட நிற்கிற மாதிரி, பெண்டாய் நிற்கிற மாதிரி எல்லாத்தையும் காமிச்சார். காமிச்ச ஸ்பாட்டுக்கு யோசேப்புக்கு எல்லாம் நடந்துதான். ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தாரா? அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தரிசனம், இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வருது. ஏன் ஒரு சில இடங்களில் சம்மந்தம் இல்லாத பிரச்சனை வருது? ஏன் ஒரு சில வாசல்கள் அடைக்கப்படுகிறது? ஏன் சம்மந்தம் இல்லாத ப்ராப்ளம் வருது அப்படின்னு கேட்டால் ஒன்றே ஒன்று தான், சாதாரணம் இல்லை, தரிசனம் படுத்துகிற பாடு தான். கர்த்தர் உங்களை கொண்டு போகிற தூரம், அவர் எந்த இடத்துல உங்களை கொண்டு போகிறாரோ அந்த தரிசனம் உங்கள் தலைமையில் வைக்கப்பட்டிருக்கிற வரைக்கும் நீங்கள் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை தப்புவித்து அவர் சொன்னதை செய்யும் மூலம், ஐயா பாட்டு பாடின மாதிரி, சொன்னதை செய்யும் மூலம் அவர் கைவிடவே மாட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ ஆகோபு தீர்க்கதரிசி, இந்த குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்றது, ஆகோபு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தும் போது தேவனிடத்தில் கேட்டு அந்த இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துறார். இன்றைக்கு உங்கள் சபை போதகர் நடத்துறார், அப்பா நடத்துறார், இல்லை இந்த சபையை மேய்க்கிறவர் நடத்து கொண்டு இருக்கிறார். அப்போ ஆண்டவரிடத்தில் பேசி இரவெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்திருந்து உங்களுக்கு வந்து பாடல் பாடும்போது ஏற்ற பாடல்கள் வருகிறது, ஏற்ற வார்த்தைகள் வருகிறது. உங்கள் இருதயத்துக்கு இந்த வாரத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்ய போறாரோ பாஸ்டர் மூலியமா உங்களோட கர்த்தர் என்ன பண்றாரு, பேசுறார். அன்றைக்கு ஆகோபு தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனத்திற்கு அப்படியாய் நடத்தினார். பலகையில் எழுத சொன்னார். இஸ்ரவேல் ஜனத்திற்காக ஆகோபு தீர்க்கதரிசி போய் நிற்கிறார். அப்ப சொல்ற வார்த்தை தான் குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்படும். இந்த பர்டிகுலர் பீரியட்ல எப்படி நீங்க டிராவல் பண்ணுவீங்க? குறித்த காலம் இருக்கிறது, குறித்த காலம் இருக்கிறது. அது வரைக்கும் நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து நீங்க யாருன்னா ஒருத்தர் லண்டன் போகணும்னு வச்சுங்களேன், சொல்லும் போதே நமக்கு சிரிப்பு வரும் இல்லையா?
நான் ப்ராக்டிக்கலாக ஆஸ் அ பிரதராக கேட்குறேன். சொல்லும் போதே நமக்கு இங்கேருந்து யாருன்னா லண்டன் போகணும்னு நினைப்பீங்களா? ஆனால் நம்ம தலையில் தரிசனம் தான் நடக்கும். நீங்கள் எந்த ரூட்டில் போனாலும் உங்களுக்கான டோர்ஸ் ஓப்பன் ஆகிக்கினே இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் சிங்கப்பூர் கூப்பிடுவோம். எல்லாவற்றையும் நானே பார்த்துக்கிறேன், உங்ககிட்ட காசே இல்லைனாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான். இது தரிசனம். அப்போ காலம் வர வரைக்கும் அதற்காக என்ன பண்ணணும்? வாக்குத்தத்தம் ஆல்ரெடி இருக்கும், காலம் வர வரைக்கும் காத்திருக்கணும். அதனால தான் சொல்றேன், குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் அது விளங்கும், தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்கிற நேரம் எப்படி இருக்கணும்னா விசுவாசத்தை கொண்டு காத்திருக்கணும். விசுவாசம் என்பன நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. இந்த குறித்த காலம் வரைக்கும் மனவக்கூடாது, புலம்பக்கூடாது, கஷ்டம். எப்போ ரொம்ப பிரச்சனை வருதோ அப்போ ரொம்ப ஜாலியாக இருங்க. ஏன்னா கர்த்தர் ஏதோ பெருசாக செய்ய போகிறாருன்னு அர்த்தம். நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலைங்க, இதுதான் கிறிஸ்டியன் லைஃப். அந்த பீரியடில் வழுவாதபடிக்கு நீங்கள் நின்னீங்க அப்படின்னு சொன்னால் கர்த்தர் பெரிய அற்புதத்தை உங்களுக்காக செய்வார். அப்போ நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்குன்னா, இந்த பர்டிகுலர் பீரியட், அந்த கர்த்தர் செய்ய போகிற அந்த பர்டிகுலர் பீரியட் வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, விசுவாசத்தை கொண்டு நீங்கள் காரியத்தை நடப்பிக்கிறவர்களாய் இருக்கணும். விசுவாசம் என்பன எபிரேயர் 11:1 வர்றது போல நம்பப்படுகள் உறுதி, காணப்படாதவர்களின் நிச்சயமாக இருக்கிறது. அப்போது எங்கே போகிறேனே நமக்கு தெரியாது, தெரியாது, எந்த இடத்துல லேண்ட் ஆக போறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு காத்தால ஒரு அப்பா கையை புள்ள பிடிச்சிங்கன்னா எப்படி அவன் பாட்டுக்கு கம்முன்னு எதையும் கேட்காம, இப்போ என் பையனை கூட்டின்னு போகிறேன், ட்ராவல் பண்ணும்போது 10 லாரி 100 லாரி வந்தால் கூட அவனுக்கு அது மேலே என்ன இருக்காது. ஏன் கேட்டேன்னா, அம்மாவோட போனால் அம்மாக்கே எச்சரிப்பான், அம்மா இங்கே லாரி வருது பார்த்துக்கோ, ஏன்னா அம்மாவும் சேர்ந்து மாட்டிக்க போகுதுன்னு பயம் இருக்கான். அம்மாவோட போகும்போது பயம் இருக்கும், ஆனால் அப்பாவுடைய கையை பிடிச்சின்னு போகும்போது அம்மாவுக்கும் பயம் இருக்காது, பிள்ளைக்கும் பயம் இருக்காது. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வந்ததை போல இந்நாள் வரைக்கும் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டீர்களே என்ற வசனத்தின்படி ஆண்டவருடைய கரத்தை நீங்கள் பிடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும்போது நீங்கள் எப்படி தெரியுமா போகணும்? போகும் வழியெல்லாம் உணவானாரே, அப்படியே போய்கினே இருக்கணும். எப்படி போகணும்? எதை பற்றியும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? கவலையப்படக்கூடாது. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளம் உண்டு, பிரச்சனை உண்டு, அவமானம் உண்டு, நிந்தை உண்டு, கண்ணீர் உண்டு, எதிர்பாராத சண்டைகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் இந்த சூழலில் தேவனோடு கூட நீங்கள் உறவாடி கொண்டு கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கினே இருந்தீங்கன்னா உங்கள் டெஸ்டினேஷனுக்கு கர்த்தர் முடிவில் அது பயங்கரமாக இருக்கும். முடிவில் எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும். இதே எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கும். பாஸ்ட்டுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும், பாஸ்ட் அப்பாவுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கும். ஆரம்பம் எடுத்த உடனே எல்லாமே பிரைட்டாக இருக்காது, ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும், முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நலமாக இருக்கும். அப்போ குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் அது. ஏன் பிஸ்னஸில் பிரச்சனை, ஏன் வேலையில் பிரச்சனை, அதனால தான் பாஸ்டரை கொண்டு கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுகிறேன். அன்றையும் அவர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும். அப்போ ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளத்துக்கு நடுவில் தான் வாக்குத்தத்தம் வரும். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் போது அந்த ப்ராப்ளம் அங்கேயே நிற்குமே தவிர அது உங்களை அட்டாக் பண்ணாது. எப்படி சொல்கிறேன்னா, 10 வீடு 10 காரு வச்சுக்கின்னு 10 பங்களா வச்சுக்கின்னு கர்த்தர் 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் SBI அக்கௌண்ட்லேயே வச்சுக்கின்னு விசுவாசிக்கிறது விசுவாசமே. அடுத்த வேலை சாப்பாட்டு கூட இருக்கலன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு 1000 ரூபாய் கூட கையில் இல்லை, ஒரு 500 ரூபாய் கூட கையில் இல்லை, ஆனால் ஒரு 50 ரூபா கூட இல்லைன்னு வச்சிங்களேன், அந்த சூழ்நிலை சொல்லணும். எப்படி சொல்லணும்? இதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை, அற்புதத்தை நடப்பிக்கும். ஒரு மேக்னெட் இருக்குன்னா ரோட்டில் தூக்கி வீசுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மேக்னெட் என்ன பண்ணோன்னா, தூக்கி வீசுகிற நேரத்தில் அதில் இருக்கிற எப்படி அந்த இரும்புங்களெல்லாம் இழுத்துக்கின்னு வருமோ, உன் விசுவாசம் அப்படியே ரோட்டில் போகிற எல்லா அற்புதத்தையும் தூக்கின்னு வரும். ஆனால் சந்தேகப்படாத விசுவாசமாக இருக்கும், கபடம் இல்லாத விசுவாசமாக இருக்கணும். அப்போ ஒரு 50 ரூபா கூட உங்ககிட்ட இல்லாத அந்த நேரத்தில் உட்காரும்போது எப்படி தெரியுமா சொல்லணும்? எதுவுமே இல்லை, பென்ஸ் கார் இல்லை, பைக் இல்லை, ஒன்றுமே இல்லை, கையில் இப்போதைக்கு 1 பைசா இல்லை. என்ன அப்போ சொல்லணும்? என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயம். ப்ராப்ளம் சுற்றி இருக்கும்போது சொல்லணும், ஒன்றும் என்னை சேதப்படுத்த. கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் சில நேரத்தில் எனக்கு நெஞ்சு வலிக்கும், சில நேரத்தில் என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் அவர் கிட்ட போய் தான் உங்ககிட்ட வரணும். எதுவாக இருந்தாலும் அவரை டச் பண்ணி தான், அவருடைய அனுமதி இல்லாமல் உங்கள் கோட்டுக்குள்ளே யாருமே என்ன பண்ண முடியாது, வர முடியாது. தான் வசனம் இப்படியா சொல்லு, நீதிமான் பனையை போல செழித்து லேபடியில் உள்ள கேதுரு மரத்தை போல்
வளருவான். உன் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். நான் இன்னைக்கு விளையாட்டுக்கு சொல்லிட்டு போலங்க, ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நான் மெசேஜும் சாட்சி அப்படியே சொல்லிடுறேன். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்குது, முடிவில் தான் விளங்கும், தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்கணும். அப்போ எவ்வளோ சீக்கிரம் வருன்றது நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து, தேவனோடு கூட இருக்கிற உறவை பொறுத்து, அந்த அனாயிண்டிங்கை பொறுத்து, அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கிறத பொறுத்து, இது எல்லாத்துலேயும் கலந்து இருக்குது. ஆனால் இந்த பர்டிகுலர் பீரியடில் விசுவாசத்தை கொண்டு நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவையில் நிச்சயம். எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறாரு, கோடாலி தண்ணியில் ஊந்துருச்சு, ஷார்ட்டாக போயிடுறேன். கோடாலி என்ன ஆயிடுச்சு, உக்குரம் வெட்டணும்னு வந்து தீர்க்கதரிசி ஒருத்தர் சொல்கிறார். அந்த காலத்துலலாம் மலையில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கறதுக்கு போய் தங்குவாங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் கிடையாது. 2000 வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மலை குகைகளில் போய் வெட்டி அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேலை பார்த்து அந்த மலை குகைக்குள்ளே போய் தங்கிப்பாங்க. அப்புறம் தான் இடம் ஏரியா அந்த மாதிரிலாம் பிரித்து இன்றைக்கி 2000 வருஷம் கழிச்சு வீடாக வந்தது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, தீர்க்கதரிசி ஒருத்தர் போய் எலிசா கிட்ட சொல்கிறாரு, ஒரு உக்கிரம், நம்மெல்லாம் ஒன்றா இருக்கிறோம், ரொம்ப சின்ன இடமா இருக்குது, நான் ஒரு பெரிய உக்கிரமாக வெட்டி நான் அதில் தங்க போகிறேன், எனக்கு இந்த இடம் பத்தலை, விசாலமாக்கணும்னு கேட்குறாரு. அப்போ எலிசா சொல்கிறாரு, தாராளமாக என்ன பண்ணு, போய் வெட்டியோன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்களும் கூட வாங்கன்றார். கூட வாங்கன்னும் போது நேராக போகும்போது கோடாலி எடுத்து என்ன பண்ணுறாருன்னா வெட்டுறாரு. வெட்டும்போது கோடாலி மிஸ் ஆகி எங்கே விழுது, தண்ணியில் விழுது. இப்போது இரும்பு தண்ணியில் விழுந்தா நான் எப்படி என்ன ஆகணும், மூழ்கி போனோம். இப்போது பச்சை மரக்கட்டையை தூக்கி எலிசா போடுறாரு, அது இரவல் வாங்கினதுன்றாரு. பச்சை மரக்கட்டையை தூக்கி போடுறாரு, போட்ட உடனே இரும்பு என்ன ஆகுது, மிதக்குது. இப்போ என்ன நான் ஃபீல் பண்ணுறேன், இரும்பு தண்ணியில் போட்டால் உள்ளே போகணுன்றது ஃபேக்ட்டு, அது கட்டையை போட்டால் மிதக்குது பார்த்தீங்களா, அது ஃபெய்த்து. இயற்கைக்கு அப்பாற்பட்டு பிரச்சனைகள் இருக்கும்போது ஃபெய்த்தை என்ன பண்ணணும், ஆப்ரேட் பண்ணும். அப்படி ஆப்ரேட் பண்ணும்போது அந்த ஃபெய்த் வேலை செய்கிறத உங்கள் கண் என்ன பண்ணும், பார்க்கும். நான் இன்றைக்கி சொல்லுங்க, அதே எபிரேயர் 11 32 33 நீங்கள் வாசிச்சு பாருங்க. பின்னும் நான் என்ன சொல்லுவேன், கிதியோன், பாராக், சிம்சோன், எப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளை குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யத்தை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், விசுவாசத்தினாலே அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவரானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். இது எல்லாம் எதில் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, எல்லாமே ஒரு பேங்க் பேலன்ஸோட ஜெயிக்கலைங்க. நம்மளுடைய ஆபிரகாம் முதற்கொண்டு 99 வயசுல புள்ள பெற்றதும் விசுவாசம் தான். அதுக்கப்புறம் இருந்த கிதியோன் ஜெயிச்சதும் விசுவாசம் தான். அதை தான் புதிய ஏற்பாட்டில் எபிரேயரில் எழுதுறாரு, விசுவாசத்தினால் அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள். சாத்ராக் மேஷாக், நீ கொன்று போட்டாலும் இந்த நிறுத்தி வைத்த பொற்சிலையை நான் வணங்குவதும் இல்லை, நமஸ்கரிப்பதும் இல்லை என்று சொல்லும் பொழுது, அவனை நெருப்புல தூக்கி போடும் பொழுது, நாலாவதாய் மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருந்தார். விசுவாசத்தினால் அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள். கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், பராக்கிரமசாலியே நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றார். ஆனா அவன் சொல்றான் அடுத்த வசனத்துல, நியாயாதிபதிகள் 6 உள்ள போய் பாத்தீங்கன்னா சொல்லலாம், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்னு கிதியோனை பார்த்து சொல்றாரு. ஆனா கிதியோன் என்ன சொல்றான் அடுத்த வசனத்துல, இந்த மீதியானருடைய கைக்கு ஒப்பு கொடுக்கிறதுக்காக என்ன பண்ணீங்க, இந்த இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் மறுபடியும் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தோடு போ, அனுப்புகிறது நான் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அப்பையும் திருப்பி என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா, நான் மனாசா குடும்பத்திலையும் ரொம்ப சின்னவன், நான் ரொம்ப தாழ்மையாக்கும், நான் கஷ்டமாக்குன்றான். அந்த பீரியட்லேயே ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை அனுப்புகிறேன், நீ போ, இந்த மீதியானவருடைய கையிலிருந்து எல்லாரையும் மீட்டு கொண்டு வான்ற. அப்புறம் அவன் அடையாளங்களை கேட்குறான், அந்த அடையாளங்களை கர்த்தர் காட்டுறாரு. எல்லா தூதனை வைத்து அதை தொடர, அந்த ஆட்டுக்குட்டியும் அந்த கோலை வைத்து என்ன பண்ணுறான், தூதன் தொடரான். தொட்ட உடனே இந்த அடையாளங்கள் எல்லாத்தையும் காட்டுறாரு. அப்போது மீதியானவருடைய கைக்கும் மீட்டெடுக்கிறார். விசுவாசத்தை கொண்டு தான் அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள். 2 ராஜாக்களில் உள்ள போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோசேபாத் ராஜாவுடைய கதையிலையும் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை கொண்டு தான் அந்த இடத்துல அம்மோன் புத்திரர் எல்லா கோத்திரத்தாரும்
அவனை அழிக்க வராங்க. அந்த பீரியட்லையும் கர்த்தருடைய பரிசுத்தாவியின் வல்லமை அந்த சபை நடுவில் இருக்கிற ஒரு சின்ன பையன் தலை மேலே இறங்கி சொல்கிறான், சகல யூதா கோத்திரத்தாரை கேளுங்கள், சகல எருசலேம் குடிகளை கேளுங்கள், நீங்கள் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினால் அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், விசுவாசத்தினால் பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள், விசுவாசத்தினால் அவர்கள் அந்நியருடைய சேனைகளை முடிய. இன்றைக்கு அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள எனக்குள்ள எந்த அளவுக்கு ஆப்ரேட் ஆகுது, அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா யாருக்கு குறித்தும் நீங்க கவலையே பட மாட்டீங்க. நீங்க கர்த்தருக்காக உண்மையாய் வைராகியமா என்ன பண்ணுவீங்க, நிற்பீங்க. இந்த பர்டிகுலர் பீரியட் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பர்டிகுலர் பீரியட் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா, விசுவாசத்தை கொண்டுதான் நீங்கள் காரியத்தை ஜெயமாக்க முடியும். அப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றார், குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். எடுத்த உடனே சதீஷ் பார்மா கம்பெனிக்கு ஓனர் ஆகல, எடுத்த உடனே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மெடிசின் சப்ளை ஆகல, எடுத்த உடனே இத்தனை ஸ்டாஃப் சதீஷ் கையில் வரல. எல்லா கஷ்டங்களும் அனுபவித்து, எல்லா கடன்களும் அனுபவித்து, எல்லா போராட்டங்களும் அனுபவித்து, ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருந்து ஆண்டவரோடு கூட இரவும் பகலும் உறவாடி எத்தனை பேர் எவ்வளோ நேரம் நம்ம ஜெபிக்கிறோம். இந்த பர்டிகுலர் பீரியட் நம்ம எப்படி ஜெபிக்கணும் தெரியுங்களா? நிறைய பேர் என்னோட காரில் கிளம்புவாங்க. காரில் கிளம்பும் போது ஒரு 10 பாஸ்டர் ஒன்றா கிளம்புவோம். பாஸ்டர் நீங்கள் ஜெபிங்க, இல்லை பிரதர் நீங்கள் ஜெபிங்க. நான் எவ்வளோ நேரம் ஜெபிப்பாங்க தெரியுங்களா? ஆவியில் நிரம்பி ஜெபிக்காத எந்த ஜெபமுமே கரெக்டான ஆன்சரு வராது. ஜெபிக்கும் போது எப்படி தெரியுமா ஜெபிப்பாங்க? இங்கேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் போவோம். பிரதர் ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னா, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருக்கு. பார்த்துருக்கீங்கல்ல சிஸ்டர்? இவ்வளோதான் ஜெபம். ஆனால் அது அவங்க ஜெபிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கொஞ்சம் 1 நிமிஷம் ஜெபத்தை கேட்டு கண்ணை மூடி எல்லாம் தூங்கிட்டாலும் 6 ஹவரில் பத்திரமா உயிரோடு நம்மளை என்ன பண்ணுறாரு, நம்ம தூங்கினாலும் அந்த ஜெபம் தூங்குறது இல்லை, நம்மளை காப்பாற்றிடுறாரு. புரியுதுங்களா? சிம்பிளாக ஒரே ஜெபம் தான் ஜெபிக்கிறோம். ஃபைனலாக என்ன ஆகுது, நமக்கு எல்லா காரியமும் எடுத்துன்னு போய் கரெக்டாக ஒரு இடத்துல சேர்த்துடுறாரு. நம்ம வாழ்க்கையில் ஜெபத்தை குறித்து சொல்கிறேன் கேளுங்க. நைட்டு எத்தனை மணி, ஒரு 12, 1 மணிக்கு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா, முதல்ல ஆரம்பிக்கும் போது நான் எப்பயுமே என்னுடைய ஸ்டாஃபை கேட்பேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கேட்பேன், என்னுடைய பாஸ், நீ கனெக்ஷனில் இருக்கிறியா, கான்டாக்டில் இருக்கிறியா? உன் செல்லில் 1000 கான்டாக்ட் இருக்கும். உன் செல்லில் 1000 கான்டாக்ட் இருக்கும். டெய்லி எத்தனை பேரோட கனெக்ஷனில் இருக்கீங்க? 10 பேர் பண்ணுறது கூட கேஸ் சிலிண்டரு, அது இது சாப்பாடு அது இதுன்னு தான் ஃபோன் பண்ணுவானே தவிர, டெய்லி எத்தனை பேரோட கனெக்ஷன் இருக்கிறீங்க? இப்போ என் செல் எடுத்தீங்கன்னா 2000 கான்டாக்ட் இருக்குது. எத்தனை பேரோட கனெக்ஷனில் இருக்கிற? அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை கான்டாக்டில் வைக்கக்கூடாது, கனெக்ஷனில் வைக்கணும். ஆண்டவரோடு உறவாடி கொண்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் போகிற இடமெல்லாம் உங்களை காத்து தப்ப பண்ணி மறுபடியும் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். கனெக்ஷன் வேற, கான்டாக்ட் வேற. எங்கள் அண்ணன் கூட சொல்லுவான், ரட்சிக்கப்படல எங்கள் அண்ணன் சொல்லுவான், இயேசு நல்லவர், தட் இஸ் கான்டாக்ட், தட் இஸ் நாட் இன் த கனெக்ஷன். இஃப் யூ ஆர் இன் த கனெக்ஷன் வித் காட், ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நீங்கள் தூங்கும் பொழுது, காத்தால எந்திரிக்கும் போது, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத, இதை செய், இதை செய்யாத, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எந்த இடத்துக்கு போகணும், எந்த இடத்துக்கு போக கூடாது, எந்த இடத்துல நிக்கணும், எந்த இடத்துல நிக்க கூடாது, யாரோட பேசணும், யாரோட பேசக்கூடாது, சகலத்தையும் ஆவியானவர் உங்களுக்கு போதித்து. அப்போ இது எப்ப நடக்கும்? கர்த்தரோடு கூட உறவு. இட்ஸ் நாட் இன் த கனெக்ஷன், யூ நீட் டு பி இன் கான்டாக்ட். கான்டாக்ட்ல இருந்தா மட்டும்தான் அற்புதம் நடக்கும். கனெக்ஷன்ல இருந்தா லேட் ஆகும். நீ எப்போ கான்டாக்ட்ல வரையோ அப்போதான் என்ன ஆகும், நடக்கும். அப்போ அந்த பர்டிகுலர் பீரியட்ல நம்ம ஆண்டவரோட இரவு நேரத்தில் எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறீங்க? 1 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் ஸ்தோத்திரம் சொல்லுவீங்க. முதல்ல எடுத்தவொன்னே என்ன பண்ணுவீங்க, 2 பாட்டு பாடுவீங்க. நீங்களா புக் எடுத்து வச்சு என்ன பண்ணுவீங்க, 2 பாட்டு நம்மளா எடுத்து வச்சு என்ன பண்ணுவோம், 2 பாட்டு பாடுவோம். ஒரு அரவர் கடக்க ஸ்தோத்திரம் சொல்லி ஆண்டவரோடு உறவாட அதுக்கப்புறம் நம்ம இருதயத்திலேருந்து தானா 2-3 பாடல்கள் வரும். அப்படியே நீங்கள் பாட ஒரு அரவர் போக, 1 ஹவர் போக, 1.5 ஹவர் போக உங்களால் சுத்தமாக முடியாது. கர்த்தருடைய வல்லமை தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த அபிஷேகம் உங்களை முற்றிலுமாய் ஆளுகை செய்யும். அப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? முதல்ல மாம்சம் ஜெபிக்க விடாம பண்ணும். நீங்கள் 1.5 ஹவர் 2 ஹவர் ஜெபம் பண்ணி ஆண்டவரோட உறவாடி பாருங்க, ஆவி மாம்சத்தை வெல்லும். ஆவி
மாம்சத்தை வெல்லும். அதுக்கப்புறம் மாம்சம் உங்களுக்குள்ள கிரியே செய்யாது. ஆவியில் முழுவதுமாய் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அதுக்கு என்ன பண்ணனா 10 நிமிஷம் 20 நிமிஷம் இல்லை, ஆரம்பத்தில் ஆண்டவரோடு நீங்கள் என்ன பாடல் வருதோ பாடுறீங்க. அதுக்கப்புறம் அறவர் போக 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 தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க உங்கள் இருதயத்திலேருந்து பாடல்கள் தானாக புறப்பட்டு வரும். என்ன பாட போறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அப்படி பாட ஆரம்பிப்பீங்க. அப்புறம் அறிக்கை செய்வீங்க. அபிஷேகம் உங்கள் தலை மேலே இறங்கும். ஆண்டவரோட உறவாடுவீங்க. இன்னும் நெருங்க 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 புது புது பாடல்கள் ஆண்டவர் ஒரு 1.5 hour 2 hour கழிச்சு உங்கள் ஆவி மொத்த மாம்சத்தை என்ன பண்ணும்? க்ளோஸ் பண்ணும். அதுக்கப்புறம் நீங்க படுத்தா கூட அந்த அந்நிய பாஷை உங்களை விட்டு கனெக்ஷன்ல இருந்தீங்கன்னா அற்புதம் சாதாரணமா நடக்கும். கான்டாக்ட்லேருந்து அவரை கனெக்ஷனாக மாற்றுங்க. அனுதினமும் தேவ சமூகத்துக்கு போங்க. உங்களுக்காக கர்த்தர் வச்சிருக்கிற இலக்கை கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். ஒரு நோக்கம் இல்லாமல் கர்த்தர் ஒருவரை தெரிந்து கொள்ள மாட்டார். எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. இங்க வந்திருக்கிற பிரதருங்க முதற்கொண்டு, இங்க வந்திருக்க சிஸ்டருங்க முதற்கொண்டு ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஒருத்தர் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. ஏதோ ஒரு நோக்கம் இல்லாமல் தேவன் ஒருவரை தேர்ந்தெடுப்பது இல்லை. என் வாழ்க்கையில் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்றால் யாருன்னே ஒரு அறியாத ஒரு மகன். 28 வருஷம் இயேசுனா யாருன்னே தெரியாது. எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா எல்லாரும் குடிச்சே மறிச்சாங்க. எப்படி? குடிச்சே மறிச்சாங்க. எங்கள் அப்பா எங்கள் 2 சித்தப்பா எல்லாம் குடிச்சே மறிச்சாங்க. எங்கள் அப்பாலாம் சின்ன வயசில் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாராக இருக்கும். வீடு எப்படி இருக்கும்? ஃபுல் பாராக இருக்கும். ஒரு நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த குடியை வாங்கிட்டு வரதுக்காக தினம் கடந்து இந்த குடியை வாங்கிட்டு வரதுக்காக போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். பர்ஷாகத்தில் முத்து ஃபார்மசி அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. போய் இந்த குடியை என்ன பண்ணுவேன்? எங்கள் அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இப்படி கொடுத்துக்கினே இருக்கிற நேரத்தில் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது முத்து ஃபார்மசி பர்ஷாகத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க. இது குடிச்சா எப்படி இருக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சு. ஏறக்குறைய ஒரு நாளைக்கு 2 ஃபுல்லு 3 ஃபுல்லு குடிக்கணும். ஒரு நாளைக்கு 20 பேக்கெட்டு சிகரெட் பிடிப்பேன். ஃபில்ட்ரு கோல்ட் ஃப்ளாக்கு, கிங்ஸு, பனாமா, சாம்ஸு, காஜா பிடி வரைக்கும் அடிப்பேன். ஒரு நாளைக்கு 20 பேக்கெட்டு பான் பராக் போடுவேன். அன்ஸு, 420, 320, மாவா, சூப்பர் பாக்கு எல்லாம் போடுவேன். இப்படி போதைக்கு அடிமையான ஒரு சரீரம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா செய்வினை. எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க? இன்னொரு சைடு ஒரு சகோதரர், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு விரோதமாக செய்வினை செய்கிறார். கால் வழியாக ஏறும், மூச்சு விட முடியாது, ரத்தமாக வாந்தி வரும். எதனால் இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கே தெரியாது. மிகவும் மோசமான சூழ்நிலை ஒரு கட்டத்தில் என் ஃபேமிலிக்கு ஏற்படுது. 10 மாத கை குழந்தை, கல்யாணம் பண்ணி 1.5 வருஷம்தான் ஆகுது. 10 மாத கை குழந்தை, கால் வழியாக ஏறும், மூச்சு விட முடியாது, ரத்தமாக வாந்தி வரும். நான் இன்றைக்கும் சொல்கிறேங்க, நெகட்டிவ் பவர் இஸ் ஆல்வேஸ் தேர். நெகட்டிவ் பவர் இஸ் ஆல்வேஸ் தேர். இன்றைக்கும் செய்வினையும் இருக்குது, மந்திரமும் இருக்குது, நெகட்டிவ் தந்திரங்களும் இருக்குது. இது எல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில ஆசீர்வாதத்தை இன்றைக்கும் தடை செய்கிறது. அன்றைக்கு அந்த செய்வினை பிரச்சனை மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை. ஒரு சைடு குடி, சிகரெட்டு, பான் பராக்கு, இன்னொரு சைடு செய்வினை பிரச்சனை, மூச்சு விட முடியாது, ரத்தமாக வாந்தி வரும். நல்லா கவனிங்க, நான் இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, முடிக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 ஃபுல்லு 3 ஃபுல் அடிக்கணும். எல்லாம் குடி, சிகரெட்டு, பான் பராக்கு ஒரு சைடு இருக்குது. என்னால் குடிக்காமல் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது பிரதர். என் கை காலெல்லாம் உதிர ஆரம்பிக்கும். சிகரெட்டு, பான் பராக் அடிக்ட் ஒரு சைடு, செய்வின பிரச்சனை. 10 மாத கை குழந்தை, கத்தி எடுத்து அறுக்க போவேன், மாடியிலேருந்து தூக்கி போட போவேன், டிரான்ஸ்ஃபார்மரில் கையை வைக்க போவேன். என்னையே நான் சாகரத்துக்கு ஏதுவாய் மிகவும் போராடுவேன். இப்படி எனக்கு மிகவும் மோசமான சூழ்நிலை என் வாழ்க்கையில் நெருங்கி வருது. 28 வருஷம் நான் எதெல்லாம் சொந்த தெய்வமாக நம்பி இருந்தேனோ எல்லா இடங்களுக்கும் சென்று, எல்லா முயற்சிகளும் செய்து, எல்லா புனஸ்காரங்களும் செய்து, எல்லா முயற்சி பண்ணி, எல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை, இனி உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். இதுக்கு மேலே ஒரு சக்தி எங்ககிட்ட இல்லை. எல்லா கோழி பலி, ஆடு பலிகளை கொடுத்து, எல்லா முயற்சிகளும் செய்து, எல்லாம் பண்ணி செய்வினையிலேருந்து மீட்டெடுப்பதற்காக என் குடும்பத்தில் என் மனைவி மிகவும் பிரயாசப்பட்டு போராடி 28 வருஷம் எதெல்லாம் சொந்த தெய்வமாக நம்பியிருந்தேனோ எல்லா இடங்களுக்கும் சென்று, எல்லா முயற்சிகளும் பண்ணி, எல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை, இனி உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறோம், இந்த மாதிரி மிகவும் மோசமான சூழ்நிலை, நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை வருது. இன்னொருத்தர் எங்கள் அப்பா மீஞ்சூரில் பஷீர்னு ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் விடுறாரு. அவர் சொன்னார், 6 மாதம் எனக்கு கொடு, உன் பையனை நான் என்ன பண்ணுறேன், காப்பாற்றுறேன் அப்படின்னு சொன்னார். 6 மாதம் போகாத தர்கா இல்லை, எல்லா தர்காவும் கம்ப்ளீட் பண்ணேன். எல்லா கோவலம், நாகூர், ஸ்டான்லி எல்லா தர்காவும் கம்ப்ளீட் பண்ணி, அவங்க சொன்ன எல்லா பரிகாரங்களும் செய்து, எல்லா முயற்சிகளும் பண்ணி, எல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை, ஃபைனலாக சொன்ன ஒரே வார்த்தை, இனி உங்களை கடவுள் தான்
காப்பாற்றணும். ஒரு சைடு குடி, சிகரெட்டு, பான் பராக், இன்னொரு சைடு செய்வினை, ரொம்ப நெகட்டிவ். அதுக்கப்புறம் நானே என்னை சூசைட் பண்ணிக்க போகிறது, டிரான்ஸ்ஃபார்மரில் கையை வைக்க போகிறது, குழந்தைய கத்தியெடுத்து அறுக்க போகிறது, மாடியிலேருந்து தூக்கி போட போகிறது, என்னை நானே அழித்து கொள்வதற்கு எல்லாமே நெகட்டிவ் ஆகி நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை, எல்லா முயற்சிகள், எல்லா மெடிக்கல் எல்லாம் பார்த்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எல்லாம் நார்மலாக இருக்குதுன்னு. ஆனால் சரீரம் மிகவும் ஒடுங்கி எல்லாம் போய் நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை வந்து ஒரு சைடு என்னுடைய பழைய மார்க்கத்தை முயற்சி பண்ண, இன்னொரு சைடு இன்னொரு மார்க்கத்தை முயற்சி பண்ண, எல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை, உங்களை இனி கடவுள் தான் காப்பாற்றணும். எங்ககிட்ட இருக்கிற எல்லா பெரிய பெரிய செத்த ஆவிகளை வச்சு கட்டிட்டேன், இதுக்கு மேலே ஒரு ஆவி எங்ககிட்ட இல்லைன்னு ஒரு பஷீர் என்ற ஒரு பாய் என்கிட்ட சொன்னார். இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா, இனிமே வராத அப்படின்னு சொன்னார். நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை, நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை, எல்லாம் முடிந்த ஒரு கட்டம் என் வாழ்க்கையில் வந்து நிற்கிது. எல்லாம் முடிஞ்சுது, இதுக்கு மேலே ஒரு வாழ்க்கையே இல்லை, எல்லாம் க்ளோஸ் ஆகிற ஒரு சூழ்நிலை வந்து நிற்கிது. இல்லைனா இந்த தெய்வத்தை பற்றி ஏங்க வந்து சொல்ல போகிறேன், ஒரு கோட்ரஸ்ட் உட்காந்துக்க மாட்டேனா? இன்றைக்கி என்னை கத்தர் எங்கே வச்சுருக்கா தெரியுமா? மாதம் 12 லட்ச ரூபா வருமானங்க இன்றைக்கி எனக்கு. பிச்சைக்காரமாக இருக்கேன் பார்த்தீங்களா, 3 திருச்சபை கட்டியிருக்கிறேன், 400 பாஸ்ட் எனக்கு கீழே வச்சுருக்கேன் இதே சென்னையில், 400 பாஸ்ட்டுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், 400 பாஸ்ட்டுக்கு ஃப்ரீ மெடிசின்ஸ் கொடுக்குறேன். இன்னைக்கு கர்த்தர் என்ன எங்கே வச்சிருக்காரு தெரியுங்களா? செத்தாலும் இயேசுக்காக சாவணும்னு வாங்குறேன் பாரு, அவன் மட்டும்தாங்க கடைசியாக போய் சேர முடியும். இந்த இப்படி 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 இப்படிலாம் ஆடின்னு இருந்தா சோத்துக்கே கஷ்டம்தான். சொல்றது என் கடமை, சொல்றது கடமை, சொல்லாமல் போனால் எனக்கு ஐயோ. அவர் என்ன சொல்றாரு அதை நான் என்ன பண்ணணும், சொல்லணும். அவர் சொல்றாரு, ஒன்று நான் செய்கிறத நம்பு, இல்லை நான் செஞ்சதை ஒருத்தன் வந்து சொல்லுவான் அதையாவது நம்பு. ஏதோ ஒன்று நம்பி உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை தூக்கு. அந்த விசுவாசம் உனக்குள்ள வந்தா போறதெல்லாம் தானா வந்து உன் மேல சேரும். அப்போ எங்கேயோ இருக்கிற ஒரு மனுஷன் எல்லா தெய்வங்களால கைவிடப்பட்டு எல்லாத்தாலையும் கைவிடப்பட்டு நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலையில் இருக்கிற சம்பந்தம் இல்லாமல் ஒரு சகோதரன் வந்து சந்திக்கிறான். 2010 டிசம்பர் மாதம் சம்பந்தம் இல்லாத ஒரு சகோதரன் வந்து என்னை சந்திக்கிறான். ஒரு சின்ன பையன், இந்த தம்பியை போல ஒரு தம்பி வந்து பேப்பர் போடுற பையன் வந்து சந்திக்கிறான். எல்லா தெய்வங்களால் கைவிடப்பட்டு நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை. பாடியில் ஒரு வீட்டில், என் மாமியார் வீட்டில் ஒரு மூலையில் 10க்கு 10 ரூமு தான், பெரிய எல்லாம் கிடையாது அப்போ. அதனால தான் சொல்லிட்டு போகிறேன், இப்படி வாழ்ந்தா எல்லாமே மாறும், இப்படி மாறினா எல்லாமே மாறும், ஆண்டவரோட உறவாடினா எல்லாமே கிடைக்கும். போ, ஆண்டவரோட நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்க, உலகமும் அது நிச்சயம் ஒழிந்து போகும். கர்த்தரோட கரெக்டாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நாளைக்கு மரணம் என்ற சூழ்நிலை, லாஸ்ட் ஸ்டேஜ், வீட்டில் எல்லாம் முடிஞ்ச நிலைமையில் உட்காந்துருக்கேன். சம்பந்தம் இல்லாத ஒரு சகோதரன் வந்து என்னை சந்தித்தார். பாடியில் வந்து சொன்னா போல், பேப்பர் போடுற பையன், ஐயா எல்லாம் முடிஞ்ச நிலைமையில் இருக்கிறீங்க, ஏன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், சுத்தமாக நம்பிக்கை இல்லை. 28 வருஷம் நாங்கள் பார்க்காததான் நீ எனக்கு சொல்ல போகிற. 32 தெய்வங்களை வணங்கி 32 கோத்திரங்களை வணங்கி எல்லாம் பார்த்து அதுலேயே ஊரின் வந்தேன், இத்தனை காலம் நாங்கள் பார்த்துருக்குறோம், புதுசாக ஒன்று சொல்கிறீங்க, எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லைன்னு நான் சொன்னேன். அந்த தம்பி என்ன தெரியுங்களா சொன்னான், ஐயா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்கள் அம்மாவுக்கு இதே மாதிரி இருந்தது, எங்கள் அம்மா சரியானாங்க, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னான். எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, நாளைக்கு மரணம் என்ற ஸ்டேஜில் இருக்கிற விட்டுருன்னேன். அந்த தம்பி உயிர் போகிற நேரத்தில் என் பக்கத்தில், நைட்டு 10 மாதம் கை குழந்தை உயிர் போகிற நேரத்தில் என் பக்கத்தில் முட்டி போட்டு 1.25 லாஸ்ட் ஸ்டேஜுங்க, டெத்து ஸ்டேஜ். நாளைக்கு மரணம், எல்லா தெய்வத்தாலையும் கைவிடப்பட்டு எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் ஸ்டேஜில் ஒரு சொம்பு கூட கையில் இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், மரணத்துக்கு ஏதுவாய் பட்டு நின்ற எண்ணெய் வந்து இயேசு அந்த பாடையை தொட்டதை போல் ஒரு பையன் வந்து நின்று என்கிட்ட சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா, ஐயா எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருந்தது, இயேசு விடுதலை ஆக்குவார் சொன்னான். நான் சொன்னேன், சுத்தமாக நம்பிக்கை இல்லைன்னு. அந்த தம்பி சொன்னான், இல்லை எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருந்தது, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. ஒரு சாதாரண தம்பி என் பக்கத்தில் முட்டி போட்டு உயிர் போகிற நேரத்தில், என் மனைவி குழந்தையோட உயிர் போகிற நேரத்தில் உட்கார்ந்துனுங்கிறா 10 மாதம் கை குழந்தையோட. இந்த பைபிளை எடுத்து அந்த பையன் என் மாரில் வச்சு முட்டி போட்டு, இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம், உயிர் போகிற நேரத்தில். இன்னைக்கு அப்படிப்பட்ட விசுவாசமே இல்லையேங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பைபிளை வச்சு இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்ல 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 போகிற உயிர் 2 நாள் தள்ளி போச்சு. அந்த பையன் என்கிட்ட சொன்னான், ஐயா எங்கள் பாஸ்ட்டுக்கிட்ட வாங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டேன், எங்கள் பாஸ்ட்டுக்கிட்ட வாங்கன்னு சொன்னான். அந்த பையனோட கடந்து போகிறேன். அந்த பையன் அவங்க பாஸ்ட்டுக்கிட்ட இட்டுன்னு போகிறான். ஒரு சாதாரண 21ஆம் நம்பர் ரூமில் அவனே அவங்க பாஸ்ட்டுக்கிட்ட எல்லாத்தையும் எழுதி கொடுத்தான். இன்றைக்கி எத்தனை பேர் நீங்கள் சபைக்கு இட்டுன்னு வரீங்க? நம்ம வந்தாலே பெரிய விஷயம்.
அந்த பையன் அவ்வளோ நாள் 2 நாள் நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு பைபிள் வச்சு சொல்லி போகிற உயிர் 2 நாள் தள்ளி போகுது. அவங்க பாஸ்ட்டுக்கிட்ட அந்த பையன் அவன் சொந்த காசை போட்டு இண்டிகா காரில் கூட்டின்னு வந்து விட்டு அந்த பாஸ்ட்டு என் முட்டி போட சொன்னார். முட்டி போட்டேன். அந்த பையனே எல்லாத்தையும் சொல்லிட்டான். முட்டி போட்டவன அந்த பாஸ்ட்டு என் தள்ள பைபிள் வச்சு சொல்கிறாரு, இன்றைக்கி எல்லாம் முடிஞ்ச நிலைமையில் வந்திருக்கிறீங்க. இந்த கர்த்தராகிய இயேசு உங்களை விடுதலையாக்கினால் இந்த தெய்வத்தை உங்கள் சொந்த தெய்வமாக ஏற்றுப்பீங்களான்னு கேட்குறாரு. கையில் 10 மாத கை குழந்தை, வாழ வழி இல்லை, ஒரு சொம்பு கூட கிடையாது வீட்டில். தலையில் பைபிளை சொல்ல நான் சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் ஏசுன்றாங்க, 28 வருஷம் உனக்கு பூவோ புனஸ்காரமோ நமஸ்காரமோ நான் செய்ததில்லை. அப்படி இந்த செய்வினையிலேருந்து நீர் என்னை விடுதலை ஆக்கினால் என் மனைவி பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைத்து மறிக்க ஒரு 3 ஆண்டு காலம் உதவி செய்தேன்னு சொன்னால் சாவர வரைக்கும் வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டேன் என்று அந்த பாஸ்டர் ஜெபிக்கும் போது அறிக்கை செய்த அந்த நிமிஷம் கர்த்தருடைய பரிசுத்தாவின் வல்லமையும் அபிஷேகமும் என் தலை மேலே இறங்கி வந்தது. செதிரி ஊய்ந்த இன்னைக்கு 11 வருஷம் ஆகுது. கர்த்தர் என்னை நித்தமும் நடத்துகிறேன். பிச்சைக்காரனா வைக்கல. இப்போ செல்ஃபோனில் மெடிக்கரேட்ஸ் ஃபார்மான்னு அடிச்சு பாருங்க. எல்லா அப்பல்லோலேருந்து சென்னையில் இங்கே மோகன் டாக்டர்லேருந்து எல்லா டாக்டரும் என் ப்ராடக்ட் கை வைக்காத ஒருத்தனுமே கிடையாது. அதுக்கப்புறம் 6 மாதத்தில் பெங்களூரில் ஒரு இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ண, வேலை கிடைக்கல, கஷ்டத்தில் இருந்த அதே கம்பெனியில் வேலை கொடுத்தாங்க. இப்காவில் 6 மாதத்தில் ஏரியா மேனேஜரான, 1 வருஷத்தில் ரீஜனல் மேனேஜரான, 1.5 வருஷத்தில் சோனல் மேனேஜரான, 2013 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போனேன். 2015 சூளை சந்திரசேகர் டாக்டரோட பிஸ்னஸில் பார்ட்னரான, 5 கோடி ரூபா ப்ராஜெக்ட் 2018 மொத்தத்துக்கும் சொந்தக்காரனான. அதுக்கப்புறம் 5 காரு 5 வீடுன்னு எங்கெங்கேயோ கட்டத்துக்கு போய் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் இத்தனை சபைகள் கட்ட வச்சு அற்புதமாக நடத்துகிறார். தெரியுங்களா? ஒன்று சொல்கிறேன், எல்லாவற்றையும் அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் எல்லாவற்றையும் அவருடைய மேலே வைத்து விடுங்க. ஒரு சாதாரண ஆளை கர்த்தர் இப்படி நடத்துகிறாருன்னா உங்களை நடத்துவாருன்னு சொல்ல தான் வந்தேனே தவிர உங்களை குறை சொல்கிறதுக்கு நான் வரேன். என்னை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார். என்னை அபிஷேகம் பண்ணவர் உங்களையும் அபிஷேகம் பண்ணுவார். என்னை வாழ எங்கள் அண்ணன் சொன்னான், ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனேன். எங்கள் அண்ணன் சொன்னான், இனி என்னோட நீ பேசவே கூடாதுன்னு என்னை எல்லா சொந்தமும் 200 சொந்தமும் ரோட்டில் தள்ளினாங்க. போயும் இந்த மார்க்கத்துக்கு போறியடா, போடாடே, எங்கள் அப்பா வச்சிருக்க சொத்து 50 லட்ச ரூபா தரேன்டா, ஒழுங்காக வாங்கிக்கணும், மல்லிகை கடை வேடா, போய் இந்த மார்க்கத்துக்கு போறேன்னு ரோட்டில் தள்ளினாங்க. இயேசுதான் முக்கியம்னு தொடர்ந்து போனேங்க. இயேசுதான் முக்கியம்னு தொடர்ந்து போனேன். இன்றைக்கு அவ்வளோ பெரிய ஃபார்மா கம்பெனி, இன்றைக்கி எங்கே இருந்தாலும் சீஃப் கெஸ்ட்டு அவங்க ஃபங்க்ஷனில் நம்மளை போட்டு நடத்துகிறாங்க. அப்படி கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார்? உயர்த்துவார். வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். சார், எந்த வேலையில் இருந்தாலும் சரி அங்கேயே இருங்க. எந்த இடத்துல, எந்த வேலையில், எந்த கல்ச்சரில் இருந்தாலும், எந்த சொசைட்டியில் இருந்தாலும் அங்கேயே இருங்க. நான் சொல்கிறேன், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். அது லேசான உபத்திரவம் நித்திய கனமகிமையை கொண்டு வரும். கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். ஒருபோதும் உங்களை தள்ள மாட்டார். ஒன்று கனெக்ஷனில் இருக்காதீங்க, கான்டாக்டில் இருங்க. குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் விளங்கும். தாமதித்தாலும் அதற்கு காத்திருங்கள். உங்களுக்கு கர்த்தர் என்ன வார்த்தை சொன்னாரோ அந்த வார்த்தையை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அது வரைக்கும் தாமதித்தாலும் விசுவாசத்தை கொண்டு அதில் நீங்கள் நிலைத்திருங்கள். விசுவாசத்தினால் அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள். விசுவாசத்தினால் பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள். விசுவாசத்தினால் பலவீனத்தில் பலன் கொண்டார்கள். விசுவாசத்தினால் அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். அதுக்கப்புறம் ஒரு சீசனில் கொரோனா வந்தது. 45 வரைக்கும் வந்தது ஆக்சிஜன். மரணத்துக்கு எதுவாக போராடினேன். நான் இன்றைக்கு சொல்கிறேன், நல்லா இருக்கிற வரைக்கும் எல்லாம் தெம்பா இருக்கும். ஆட்டம் கண்டுது ரொம்ப மோசமாக. ஒரு வசனம் சொல்லுது, இப்பொழுது சிரிக்கிற யாவரும் பின்னாடி அழுவீர்கள். கரெக்டுங்களா? வயசில் பெரியவங்கெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் உறுதி. ஆண்டவர் என்னைக்குமே கர்த்தர் தமக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை, என் பொண்ணு என் பையன் படிக்காமல் என்கிட்ட வருவான். என் ஒய்ஃப் ஃபெயில் ஆகி எத்தனை வருவான். நான் சொல்லுவேன், என்னங்க எத்தனை சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனாலும் அடிக்கவே மாட்டீங்கன்னா. அவன் என்னை பதிலுக்கு கேட்டால் நான் என்ன செய்வேன்? அத்தனை சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டு வரான். 7ஆம் கிளாஸ் படிக்கிறான், இத்தனை சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டு வரான். ஒன்றுமே கேட்க மாட்டீங்கன்னா. ஏம்மா, நானே இத்தனை சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன், அவன் திருப்பி நீ +2ல் இவ்வளோ வச்சுருக்கிறியன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதெல்லாம் நீயே டீல் பண்ணிக்கோ, இதெல்லாம் என் வரைக்கும் என்ன பண்ணாத, கொண்டு வராத. இதெல்லாம் அவன் நாளைக்கு கேள்வி கேட்டான். ஆனால் நேற்று நைட்டு 12:15 கரெக்டாக ஜெபிக்க சொல்லுவேன். கரெக்டாக 11:30 ஆரம்பித்தேன்னா இந்த யூடியூபு யாரோ ஒருத்தரோடு சேர்ந்து ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டான். மகனை பெண்ட் எடுத்த ஒரு ஊழியக்கார் புள்ள, நாளைக்கு நான் எங்கன்னா பார்த்தாக்கா நான் என்ன ஆன்சர் பண்ணுவேன்? நம்பர் 1. நம்பர் 2, ஜெபிக்கணும்,
ஆண்டவரோடு உறவாடணும். இதை மட்டும் நைட்டு 11லேருந்து 12:45 ஆனாலும் விட மாட்டேன். நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நம்ம படிப்போம், நம்ம அந்தஸ்தோ நம்மளை அங்கே கொண்டு போவார். இன்றைக்கி என் டிகிரி கொண்டு போகல, இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு கொண்டு வந்தால் எல்லாம் கிருபை. அந்த கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. நான் இன்றைக்கு சொல்கிற கிருபையை அண்டி கொள்ளுங்க. அந்த கிருபை உங்களை வேறு லெவலில் கொண்டு போகும். உங்களை எந்தெந்த ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போய் நிறுத்தணுமோ அந்தந்த ஸ்டேட்டஸில் நிறுத்துவார். இன்றைக்கி எல்லாம் எப்படி இருக்குது தெரியுங்களா? பந்தா பண்ணால் தான் மரியாதையாக இருக்குது. சிம்பிளாக இருந்தால் என்ன இல்லை, மரியாதை இல்லை. ஆனால் சிம்பிளாக இருந்தால் நம்ம மனசுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஆண்டவரோடு சிம்பிளாக இருக்கலாம். எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அந்த இடத்துல அப்படி இருந்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியத்தை செய்வார். நான் சொல்ல வந்தது, குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்குது, முடிவில் விளங்கும். தாமதித்தாலும் காத்திருங்கள். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம், அதனுடைய முடிவு நலமாக இருக்கும். நல்லா யோசிச்சிங்க. என்கிட்ட ஒரு டாக்டர் விட்டு போகும்போது 5 கோடி ரூபாய் கடனில் விட்டு போயிட்டார். 1 ரூபாவா 2 ரூபாவா? இது ஆரம்பத்தில் உள்ள என்ட்ராகி அந்த அபிஷேகம் இறங்கி ரட்சிக்கப்பட்ட உன்னை சொல்லியிருந்தா நான் வருவேனா? அப்போ அந்த 5 கோடி இல்லாமல், ரிஸ்க் இல்லாமல் இன்னைக்கு அந்த 5 கோடி அடைச்சிட்டாரு. இப்போ ரிஸ்க் இல்லாமல் எப்படி இவ்வளோ பெரிய கம்பெனி வரும்? அப்போ எந்தெந்த ரிஸ்கெல்லாம் கர்த்தர் உங்களை அனுமதிச்சிருக்கிறாரோ அந்த ரிஸ்க் எல்லாத்தையும் நீ ஜெயிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள் கையில் ஜெபம் கொடுத்துருக்குது, வேதம் கொடுத்துருக்குது. ஜெபிச்சு ஆண்டவரோடு உறவாடி யாருக்கும் பின் வாங்காதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேயே இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலும் முடிவு நலமாக இருக்கும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். இப்படி ஆண்டவரோடு அந்த பீரியடில் விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தை கொண்டு அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள். எபிரேயர் 32 படிங்க. விசுவாசத்தில் இருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். பெரிய லெவலில் எதிர்பாருங்க, ஆனால் ஆண்டவரோடு கனெக்ஷனில் இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தேங்க்யூ பாஸ்டர். கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, இயேசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, இயேசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீ, கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்களை விடுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், விடுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதினார், இயேசு எனக்காய் பலியானதினார். கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, இயேசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை